ஹலோ ஆல். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு ஏர் ஹியூமிடிஃபையர் பற்றி தான். ஸோ அதோட யூசஸ் அண்ட் அது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பாக்ஸ்க்குள்ளே ஒரு சார்ஜர் அண்ட் ஒரு ஹியூமிடிஃபையர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹியூமிடிஃபையரோட டாப் ரெண்டத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஹியூமிடிஃபையரோட கெப்பாசிட்டி 300 ml அதுக்கான வாட்டர் ஊற்றிட்டு அண்ட் ஸ்மெல்லுக்காக சம் எசென்ஷியல் ஆயில் ஊற்றுறோம். க்ளோஸ் பண்ணி ஃப்ளக் பண்ணதுக்கு அப்புறமா மேலே புகை மாதிரி வரும். அதுதான் வந்து நம்ம ரூமை எப்பயுமே ஒரு ஈரப்பதத்தோடவே வச்சுக்கோ. ரூமை எப்பயுமே ஈரப்பதத்தோட மாய்ஸ்சராகவே வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு பாடி ட்ரைனஸ், நோஸ் ட்ரைனஸ், அப்புறம் லிப்ஸ் இது எதுவுமே ட்ரைனஸ் ஆகாமல் பார்த்துக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்க இருக்க வீட்டில் ஹியூமிடிஃபையர் இஸ் மஸ்ட். பிகாஸ் குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக பாடி ட்ரைனஸ் ஆகும். தட் டு வெரி பர்டிகுலர் இன் நியூ பார்ன் ஸ்டேஜஸ். இதை பற்றின டீட்டெயில் ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து கமெண்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணுங்கள்.